குட் மார்னிங் பிசினஸ் அசோசியேட்ஸ். நீங்க உங்களோட டிஸ்ட்ரிக்ட்ல வாட்டர் ட்ரீட்மெண்ட் சிஸ்டம் சப்ளை பண்றவங்க, பிரஷர் பம்ப் சப்ளை பண்றவங்க, சோலார் வாட்டர் ஹீட்டர் சப்ளை பண்றவங்க, இல்ல சோலார் பவர் சப்ளை பண்றவங்களா இருக்கலாம். அதர்வைஸ் ஒரு வேஸ்ட் வாட்டர் ட்ரீட்மெண்ட் பிளான்ட் சப்ளை பண்றவங்க எல்லாம் இருந்தீங்கன்னா பினாமினல் ப்ராடக்ட் ஹீட் பம்ப். ஹாட் வாட்டர் ஜெனரேட் பண்ணக்கூடிய ஹீட் பம்ப். அதாவது நம்ம ஹாட் வாட்டர் ட்ரெடிஷனலா ஒரு கீசர் வச்சு பண்றதுக்கும், இல்ல ஒரு டீசல் பாய்லர் வச்சு பண்றதுக்கும், கேஸ் பாய்லர் வச்சு பண்றதுக்கும், சோலார் வாட்டர் ஹீட்டர் வச்சு பண்றதுக்கும் இட் இஸ் சேவிங் ஹியூஜ் 80% ஆஃப் எனர்ஜியை நம்ம சேவ் பண்ணி கொடுக்கிறோம். சோ இட் இஸ் a biggest opportunity. யூஸ் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி. இத பார்த்துட்டு யாரெல்லாம் இன்ட்ரெஸ்டா இருக்கிறீங்களோ அவங்க ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. ஆல்சோ யூ கேன் விசிட் அவர் எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர். விசிட் பண்ணி இந்த விஷயங்களும் தெரிஞ்சுக்கலாம். பிசினஸ்ல நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்களோ அதுல இருந்து another 50, 60, 70% ஸ்கேல் அப் பண்றதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.